சுந்தரராஜன் சார். பொன்னியின் செல்வன்னா என்னுடைய எதிர்பார்ப்பு என்னன்னு எடுத்துக்கிட்டேன்னா, நான் வந்து அந்த குந்தவை, வந்தியத்தேவன் இவங்களுடைய லவ் சீன்ஸ் எல்லாம் வந்து அவர் எப்படி எடுத்திருப்பாரு அப்படின்னு பாக்குறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா ஆரம்பத்துல அவன் வந்து அந்த பொம்மையை வந்து பொம்மை முதலையை வந்து வேல் எறிஞ்சு அவங்க மீட் பண்றது, அப்புறம் அந்த குழந்தைச்சோர் ரூமுக்குள்ள வானதி வந்து இப்ப வந்து குதிக்க போறான்னு சொன்ன உடனே சண்டை போட்டுக்கிட்டு உள்ள போறது, அப்புறம் இவர் வந்து ஆதித்த கரிகாலன் ரொம்ப ரகசியமா கொடுத்த ஓலையை வந்து அது நந்தினி, ஆழ்வார்க்கடியான் எல்லாரும் படிச்ச பிறகு கொண்டு போய் குந்தவிட்ட கொடுக்குறப்போ குந்தவி கிண்டல் பண்றது, பிறகு கடைசியில பாதாள சிறையில போயிட்டு அந்த வந்தியத்தேவனுடைய கையை தொட்டு இந்த உங்களை தொட்ட இந்த கையால் வேறு யாரையும் தொடமாட்டேன்னு சொல்றது. அதே மாதிரி அவர் வந்து நந்தினியவும் குந்தவையும் கம்பேர் பண்ணி பார்க்கிறது மனசுல. இவளுடைய அழகு எப்படி, அறிவும் அழகும் நிறைந்த குந்தவை எப்படி, இவளுடைய அழகு எப்படி, கொஞ்சம் ஒரு நாகப்பாவு மாதிரி அழகு. ஸோ இப்படி அந்த கற்பனை பார்க்குற சீன். அப்புறம் பின்னால இலங்கை போயிட்டு திரும்பி வர்றப்போ அந்த கப்பல் தீப்பிடிச்சரிஞ்சு உள்ள விழுந்து கடலுக்குள்ள போறப்போ அந்த குந்தவையினை பற்றிய நினைப்புகளை வந்து அவர் உருகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து மணிரத்னம் வந்து அந்த காதல் சீன்களை, குந்தவை வந்தியத்தேவனுடைய காதல் சீன்களை வந்து எப்படி எடுத்திருக்காரு. ஏற்கனவே ஒரு தளபதியிலாம் அந்த சோபனா ரஜினி காதல் சீன்லாம் கொஞ்சம் நல்லா எடுத்திருப்பாரு. அந்த ஒரு பாட்டு சுந்தரி கண்ணால் என்ன தேடி அந்த பாட்டுக்கெல்லாம் வந்து நல்ல மென்மையான மூமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நல்லா எடுத்திருப்பாரு. அது மாதிரி காதல் காட்சிகளை வந்து அவர் எப்படி எடுத்திருக்காருங்கிறத பாக்குறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. மிக்க நன்றி.